Hi students, நம்ம இந்த வீடியோல Gauss Seidel method யூஸ் பண்ணி ஒரு system of equation எப்படி solve பண்றதுன்னு பார்க்க போறோம். Question பாருங்க. Solve the system of equations by using Gauss Seidel iteration method. So ஒரு system of equation கொடுத்திருக்காங்க. இங்க 3 equations கொடுத்திருக்காங்க. So இங்க நமக்கு 3 unknowns இருக்குது. X, Y and Z. So first நம்ம எப்பவுமே என்ன செய்யணும்னா கொடுத்திருக்கிற equation diagonally dominant formula இருக்குதான்னு செக் பண்ண போறோம். So, in the first equation, x coefficient is larger. Second equation, y coefficient is larger. Matter 2 coefficient is third equation, z coefficient is larger. So, kandipa, this is diagonally dominant and the condition is satisfied. No? So, this order is the same. So, same order, we will form x, y, z equation. Form now, in the first equation, lo, x is in the term on the left side, chitru, remaining is 2y plus z. Right side எடுத்தா நமக்கு 14 minus 2y minus z வரும் final left side இருக்கிற 4 ஐ right side எடுத்தா நமக்கு 1 by 4 the whole into 14 minus 2y minus z அப்படி equation கிடைக்கும் இப்போ நம்ம second equation ல இருந்து y க்கு value கண்டுபிடிக்க போறோம் அதுக்கு இந்த 5y மட்டும் இடது side அப்படியே இருக்கட்டு remaining இருக்கக்கூடிய இந்த x minus z right side எடுத்துறணும் so நமக்கு right side ல 10 minus x plus z னு கிடைக்கும் final the left side in the 5 and right side eduttha 5 denominator ku poi inda step kedaikum idhe pole third equation la irundhu z ku value va nama eludhiralam ipo namakku moon equation kedachachi next nama first iteration ku pogaporum and first iteration ku podukku munnadi namakku initial la rendu values assume pannikanum gauss seidel method la initial la nama y and z ku dhaan 0 ni assume panna porom edukkaga vendina first vandu nama x oda value va dhaan kandupidipom and in the x equation la right side la y and z da irukudu so first x value kandupidikanona kandipa y and z value namakku theva padum so adanalae inga initially nama edha assume pannanona y value 0 and z value 0 appadi nama initially assume panni vechukonum ipo inda rendu value yum kondu inda first equation la substitute pannana namakku x value kadachirum first iteration la x value namakku pudusa kadaikum இங்க நமக்கு 14 by 4 னு கிடைக்கும். அடுத்து தான் நாம என்ன கண்டுபிடிப்போம்? y க்கு வேல்யூ கண்டுபிடிப்போம். அதுக்கு இந்த செகண்ட் ஈக்குவேஷனை யூஸ் பண்ணனும். சோ செகண்ட் ஈக்குவேஷன்ல ரைட் சைடுல x and z இருக்குது. சோ இதுல x க்கு வேல்யூ நம்ம ஆல்ரெடி இனிஷியல அஸ்யூம் பண்ணல. இனிஷியல y and z க்கு வேல்யூ தான் 0 னு அஸ்யூம் பண்ணியிருக்கோம். சோ இங்க z வர பிளேஸ்ல இனிஷியல அஸ்யூம் பண்ண அந்த 0 வை சப்ஸ்டிட்யூட் பண்ணிரலாம். பட் ஆல்ரெடி x க்கு வேல்யூ நமக்கு தெரியாது சேம் இட்ரேஷன்ல x க்கு நம்ம இங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் புதுசாட்டு இந்த வேல்யூவை தான் இங்க கொண்டு சப்ஸ்டிட்யூட் பண்ணனும் அப்படி சப்ஸ்டிட்யூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணினா y க்கு வேல்யூ நமக்கு கிடைச்சிரும் இப்போ ஃபர்ஸ்ட் இட்ரேஷன்ல x and y வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு அடுத்ததா z க்கு வேல்யூ கண்டுபிடிக்க போறோம் z வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த தேர்ட் ஈக்குவேஷனை யூஸ் பண்ணனும் சோ தேர்ட் ஈக்குவேஷன்ல ரைட் சைடுல x and y இருக்குது சோ z க்கு வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பா xy வேல்யூ வேணும் இந்த x and y க்கு வேல்யூவை same iteration la previous line la irukkakoodiya inda rendu value da nama inga use pannikanum adukku munnadi initial la assume pannina inga irukkakoodiya inda y ka value 0 ni kondu inda place la that is y irukkira place la 0 ni podakoodadhu so inda gauss seidel method la most recent previous values da eduthukanum adukku mundra iteration la ulladella edukkakoodadhu same iteration la previous line la values kandupidichirukkom appadina adha nama adutha line ku apply pannikalam so இதே போல ஒவ்வொரு இட்ரேஷன்லயே நம்ம x y z க்கு வேல்யூஸ நம்ம கண்டுபிடிக்கணும் so நம்ம வந்து இப்படி டைரக்டாவே செய்துட்டு இருந்தனா ஒவ்வொரு டைமும் கால்குலேட்டர்ல இந்த ரைட் சைடு வேல்யூஸ் எல்லாம் என்டர் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கிறப்ப டைம் கொஞ்சம் நிறையவே ஆகும் so அதை ஈஸி ஆக்குறதுக்கு இந்த மூணு ஈக்குவேஷனையும் நம்ம கால்குலேட்டர்ல என்டர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படினா just 1 minuteல நம்ம இந்த ப்ராப்ளத்தையே கம்ப்ளீட் பண்ணிரலாம் அவ்வளோ ஈஸியா ஒரு ப்ரோசிஜர் இருக்குது கால்குலேட்டரை யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ இந்த ப்ராப்ளத்தை கம்ப்ளீட் பண்ண போறோம் calculator நம்ம யூஸ் பண்றப்ப first initial மட்டும் that is x y z ஓட இந்த மூணு ஈக்குவேஷனையும் நம்ம ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் initial y and z க்கு மட்டும் நம்ம 0 னு அங்க enter பண்ணனும் first iteration ல அப்படி enter பண்ண உடனே நமக்கு corresponding x y z ஓட value calculator ல உடனே கிடைச்சிரும் just equal to button press பண்ணன உடனே நமக்கு x y z க்கு value கிடைச்சிரும் so அப்படி நம்ம first iteration ல உள்ள மூணு வேல்யூவையும் கண்டுபிடிச்சிரலாம் அடுத்து நம்ம second iteration க்கு போவோம் calculator ல செகண்ட் இட்ரேஷனுக்கு போகிறப்ப நம்ம எந்த வேல்யூஸ் எல்லாம் இங்கே தேவைப்படணும்னா ப்ரீவியஸ் இட்ரேஷனில் உள்ள ஒய் அண்ட் இசட் இந்த ரெண்டு வேல்யூவை தான் நம்ம இங்கே செகண்ட் இட்ரேஷனில் எடுத்துப்போம் அந்த ரெண்டையும் மட்டும் நம்ம இங்கே கால்குலேட்டரில் என்டர் பண்ணிட்டா போதும் நமக்கு செகண்ட் இட்ரேஷனில் உள்ள எக்ஸ் ஒய் இசட்டுக்கு வேல்யூஸ் உடனே கிடச்சிரும்
At the third iteration ku porappa anga kekkum y and z ku value enna nu kekkum namakku just in the second iteration la ulla y and z ku value va enter pannuna third iteration la ulla x y z ku value nu odane kedachirum ipdi namakku romba easy ah namakku vande calculator la namakku answer vandrum so eppodume over iteration mudichadum previous iteration la ulla x y z value kuda neenga compare pannikitte varanum ரெண்டு அடுத்தடுத்த இட்ரேஷனில் உள்ள எக்ஸ் ஒய் இசட் வேல்யூ சேமாக வந்ததும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும் கண்டினியூ பண்ணுறதை. ஃபைனலாக அதுதான் ஆன்சராக இருக்கும். எப்போதுமே நம்ம நியூமெரிக்கல் மெத்தட்ஸில் வேல்யூஸ் எழுதுகிறப்ப பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஃபோர் டிஜிட் எழுதினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தராக உள்ள இட்ரேஷனில் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதுக்காக எப்போதுமே நம்ம பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஃபோர் டிஜிட் எழுதணும். பட் சில ப்ராப்ளத்தில் ஃபைண்ட் தி வேல்யூ கரெக்ட் டு 3 decimal place ஆர் 4 decimal place ஆர் 5 decimal place கொடுத்து கேட்டிருப்பாங்க. ஸோ அப்படி கேட்டால் நீங்கள் அந்த டெசிமல் வரைக்கும் எழுதணும். பட் ஒன்றுமே கேட்கலை அப்படின்னா நம்ம வந்து அட்லீஸ்ட் 4 digits எழுதணும். ஸோ அதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கால்குலேட்டரில் 4 digits ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். அப்போ வேல்யூஸ் எல்லாம் நமக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் 4 digits வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கால்குலேட்டரில் மோடு பட்டனை 5 times ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணுறப்ப டிஸ்பிளேயில் ஃபிக்ஸ் வரும், அதுக்கு பக்கத்தில் நம்பர் 1 இருக்குது. ஸோ 1 பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். 1 ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம 4 கொடுத்தா போதும். இப்போ நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாலும் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 4 digits தான் நமக்கு இங்கே வரும். ஸோ இங்கே வந்து நமக்கு 3 equations இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த 3 equations நம்ம இந்த கால்குலேட்டரில் ஃபீட் பண்ண போகிறோம். இங்கே ஃபர்ஸ்ட் இக்குவேஷன் என்னென்னா எக்ஸ் ஈக்குவல் டு 1/4 தி ஹோல் இன்டூ 14 மைனஸ் 2y மைனஸ் இசட். இந்த கால்குலேட்டரில் நமக்கு ஆல்ஃபாபெட்ஸ் இந்த பிங்க் கலரில் இங்கே எக்ஸ் இருக்குது அண்ட் இங்கே ஒரு ஒய் இருக்குது, அதுக்கு அடுத்தது இங்கே பிங்க் கலரில் எம் இருக்குது. பட் இசட்டுங்கிற அந்த ஆல்ஃபாபெட் இங்கே இல்லை. ஸோ அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த 3 variables எக்ஸ் ஒய் இசட்டுக்கு பதிலாக நம்ம எக்ஸ் ஒய் அண்ட் எம் யூஸ் பண்ண போகிறோம். தட் இஸ் ஜஸ்ட் இசட்டுக்கு பதிலாக நம்ம எம்மை வந்து இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் இங்கே கால்குலேட்டரில் இந்த இடையில இருக்கக்கூடிய இந்த பிங்க் கலர் இந்த லெட்டர்ஸ் எல்லாம் வரணும் அப்படின்னா நம்ம இங்கே ஒரு ஆல்ஃபான் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு தான் இந்த ஆல்ஃபாபெட்ஸ் எல்லாம் நம்ம ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸுக்கு வேல்யூ என்டர் பண்ண போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி மோட் ஆப்ஷனை நம்ம 1 time ப்ரெஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ரெஸ் பண்ணுறது அங்கே கம்ப்யூட்டர்னு வரும். கம்ப்யூட்டருக்கு கீழே டிஸ்பிளேயில் 1 இருக்குது. ஸோ 1 இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும். பிகாஸ் நம்ம எக்ஸ் அண்ட் ஒய் இசட்டுக்கு வேல்யூ தான் கம்ப்யூட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம 3 equations 1 by 1 என்டர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் இக்குவேஷன் என்டர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இக்குவேஷன் லெஃப்ட் சைடில் எக்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ் என்டர் பண்ண போகிறோம். அதுக்கு ஆல்ஃபா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே எக்ஸ் பட்டன், இதை ப்ரெஸ் பண்ணால் எக்ஸ் வரும். தென் ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பிங்க் கலரில் ஈக்குவல் டு பட்டன் இருக்குது. ஸோ ஆல்ஃபா ப்ரெஸ் பண்ணி இங்கே ஈக்குவல் டு கொடுக்குறோம். தென் ரைட் சைடில் 1/4 × 14 − 2y − z இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் 1/4 என்டர் பண்ண போகிறோம். ஸோ ப்ராக்கெட் போட்டுப்போம். ஸோ 1/4 ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிவிட்டு தென் இன்டூ நெக்ஸ்ட்டு நமக்கு 14 இருக்குது. ஸோ 14 நெக்ஸ்ட்டு மைனஸ் 2 × y. இந்த ஒய் வந்து இங்கே பிங்க் கலரில் இருக்குது. ஸோ ஆல்ஃபா ப்ரெஸ் பண்ணி இந்த ஒய் ப்ரெஸ் பண்ணுறோம். தென் மைனஸ் இசட், இசட்டுக்கு பதிலாக நம்ம இங்கே எம் இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ஃபா ப்ரெஸ் பண்ணி இந்த எம் ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ ஃபஸ்ட் இக்குவேஷன் நம்ம என்டர் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ முடிச்சதும் இப்போ அடுத்த இக்குவேஷன் என்டர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கோலன் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கணும். கோலன் பட்டன் இங்கே இருக்குது பிங்க் கலரில். ஸோ ஆல்ஃபா ப்ரெஸ் பண்ணி கோலன் பட்டன் ப்ரெஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நமக்கு செகண்ட் இக்குவேஷன் ஃபீட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒய் ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு போடணும். ஸோ ஒய்ங்கிற பட்டன் இங்கே இருக்குது பிங்க் கலரில். ஸோ ஆல்ஃபா ப்ரெஸ் பண்ணி ஒய் தென் ஈக்குவல் டு, ஈக்குவல் டு இங்கே இருக்குது. ஸோ ஈக்குவல் டு போட்டதுக்கப்புறம் ரைட் சைடில் 1/5 இருக்குது. ஸோ 1/5 தென் இன்டு 10 − x + z இருக்குது. இட் இஸ் 10 − x. எக்ஸுக்கு ஆல்ஃபா பட்டன் ப்ரெஸ் பண்ணி இங்கே எக்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறோம். தென் ப்ளஸ் இசட், இசட்டுக்கு பதிலாக நம்ம இங்கே எம் தான் என்டர் பண்ண போகிறோம். ஸோ இங்கே இருக்குது பிங்க் கலரில் எம். தென் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிப்போம். இப்போ தேர்டு இக்குவேஷன் என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கோலன் பட்டன் ப்ரெஸ் பண்ணிப்போம். தட் இஸ் ஆல்ஃபா போட்டு இங்கே இருக்குது கோலன் பட்டன். தென் 3வது இக்குவேஷன் என்டர் பண்ண போகிறோம். 3வது இக்குவேஷனுக்கு லெஃப்ட் சைடு வந்து இசட், இங்கே இசட்டுக்கு பதிலாக எம் ப்ரெஸ் பண்ணுறோம். ஸோ எம் தென் ஈக்குவல் டு கொடுக்குறதுக்கு இங்கே இருக்குது ஈக்குவல் டு பட்டன். ஈக்குவல் டு 1/8, தட் இஸ் 1/8 × 20 − x − y. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம 3 equations என்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு இட்ரேஷன்லேயும் எக்ஸ் ஒய் இசட்டுக்கு வேல்யூஸை கண்டுபிடிக்க போகிறோம்.
அண்ட் இனிஷியலாக நம்ம காஸ் சைடல் மெத்தடில் என்ன அசியூம் பண்ணுவோன்னா ஒய்க்கு வேல்யூ ஜீரோ, இசட்டுக்கு வேல்யூ ஜீரோ. ஸோ ஃபஸ்ட்டு இக்குவேஷனில் எக்ஸுக்கு வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு ஒய் அண்ட் இசட்டுக்கு வேல்யூ தான் தேவைப்படுது. ஸோ ஒய் அண்ட் இசட்டை நம்ம இனிஷியலாக ஜீரோனே அசியூம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த வேல்யூவை கொண்டு இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து கால்குலேட்டுங்கிற இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ப்ரெஸ் பண்ணால் தான் ஒய் வேல்யூ என்னன்னு கேட்கும். இங்கே நம்ம இனிஷியலாக ஒய் வேல்யூ ஜீரோனே அசியூம் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஜீரோ கொடுத்துட்டு ஈக்குவல் டு கொடுக்கணும். உடனே எம் வேல்யூ என்னன்னு கேட்கும். எம்ங்கிறது இங்கே இசட், இசட்டை தான் நம்ம எம்னே அசியூம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இசட்டுக்கும் ஜீரோ தான் இனிஷியல் அசியூம் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஜீரோ கொடுத்துட்டு ஈக்குவல் கொடுத்தா எக்ஸோட வேல்யூ இங்கே கிடைக்கும். இங்கே எக்ஸுக்கு வேல்யூ என்ன கிடச்சிருக்குதுன்னா 3.5000, தட் இஸ் 3.5. இதுதான் ஃபஸ்ட் இட்ரேஷனில் உள்ள எக்ஸுக்கு வேல்யூ. நம்ம அகெயின் ஈக்குவல் கொடுத்தா ஒய்க்கு வேல்யூ கிடச்சிரும். ஒய்க்கு வேல்யூ இங்கே 1.3000, தட் இஸ் 1.3. அகெயின் ஈக்குவல் கொடுத்தா இசட்டுக்கு வேல்யூ, தட் இஸ் எம்முக்கு வேல்யூ கிடைக்கும். எம் வேல்யூ இஸ் இயர் 1.9000. ஸோ ஃபஸ்ட் இட்ரேஷனில் மூணு வேல்யூவையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம செகண்ட் இட்ரேஷனுக்கு போக போகிறோம். செகண்ட் இட்ரேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு அகெயின் இங்கே கால்குலேட்டுங்கிற இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ செகண்ட் இட்ரேஷன்லேயும் ஃபஸ்ட் நம்ம எக்ஸுக்கு வேல்யூ தான் கண்டுபிடிப்போம். ஸோ எக்ஸுக்கு இக்குவேஷனில் ஒய் அண்ட் இசட் வேல்யூஸ் தான் இருக்கும். ஸோ ஒய் அண்ட் இசட்டுக்கு வேல்யூவை நம்ம ஃபஸ்ட் என்டர் பண்ண போகிறோம். இந்த ஒய் அண்ட் இசட்டுக்கு வேல்யூவை ஃபஸ்ட் இட்ரேஷனில் இருந்து நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட் இட்ரேஷனில் ஆல்ரெடி ஒய்க்கு வேல்யூ 1.3, இசட்டுக்கு வேல்யூ 1.9 இருக்குது. அதை நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி இங்கே 1.3 தான் டிஸ்பிளேலையும் இருக்குது ஒய்க்கு வேல்யூ. ஸோ அதே வேல்யூனால நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஜஸ்ட் ஈக்குவல் கொடுத்தா எம்முக்கு வேல்யூ என்னன்னு கேட்கும். எம்முக்கு வேல்யூ 1.9 தான் ஃபஸ்ட் இட்ரேஷனில், அதுவும் ஆல்ரெடி டிஸ்பிளேயில் இருக்கிறதுனால நம்ம ஒன்றுமே வேல்யூ சென்டர் பண்ணாமல் ஈக்குவல் டு கொடுத்துட்டாலே போதும், எக்ஸுக்கு வேல்யூ கிடச்சிரும். ஸோ இந்த எக்ஸுக்கு வேல்யூ தான் செகண்ட் இட்ரேஷனில் உள்ள எக்ஸுக்கு வேல்யூ 2.3750. அடுத்து அகெயின் ஈக்குவல் கொடுத்தா ஒய்க்கு வேல்யூ கிடைக்கும். ஸோ ஒய் வேல்யூ 1.905. அகெயின் ஈக்குவல் கொடுத்தாக்க எம்முக்கு வேல்யூ, தட் இஸ் இசட்டுக்கு வேல்யூ கிடைக்கும், 1.9650 கிடைக்கும். இப்போ மூணாவது இட்ரேஷன் போக போகிறோம். மூணாவது இட்ரேஷனுக்கு அகெயின் இங்கே கால்குலேட் அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணதும் அகெயின் ஒய் வேல்யூ கேட்கும். பிகாஸ் மூணாவது இட்ரேஷன்லேயும் ஃபஸ்ட்டாக நம்ம எக்ஸுக்கு வேல்யூ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ எக்ஸுக்கு வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒய் அண்ட் இசட்டுக்கு வேல்யூ வேணும். இந்த ஒய் அண்ட் இசட்டுக்கு வேல்யூ ப்ரீவியஸ் ஸ்டெப்பில், தட் இஸ் செகண்ட் இட்ரேஷனில் உள்ள ஒய் அண்ட் இசட்டுக்கு வேல்யூ தான் யூஸ் பண்ணுவோம். செகண்ட் இட்ரேஷனில் ஒய்க்கு வேல்யூ 1.905, அது அப்படியே டிஸ்பிளேயில் இருக்கிறதுனால அகெயின் நம்ம என்டர் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் ஈக்குவல் கொடுத்தா போதும் எம்முக்கு வேல்யூ என்னன்னு கேட்கும். அண்ட் செகண்ட் இட்ரேஷனில் எம்முக்கு வேல்யூ 1.965. ஸோ அதுவும் டிஸ்பிளேயில் இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம், ஜஸ்ட் ஈக்குவல் கொடுத்தா எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். ஸோ தேர்ட் இட்ரேஷனில் உள்ள எக்ஸுக்கு வேல்யூ 2.0563, அகெயின் ஈக்குவல் கொடுத்தா ஒய்க்கு வேல்யூ கிடைக்கும், தட் இஸ் 1.9818. அகெயின் ஈக்குவல் கொடுத்தா நமக்கு இசட்டுக்கு வேல்யூ கிடைக்கும், தட் இஸ் 1.9953. இதுதான் தேர்ட் இட்ரேஷனில் உள்ள வேல்யூ. ஸோ இதே போல் நம்ம ஃபோர்த் இட்ரேஷன், ஃபிஃப்த் இட்ரேஷன், சிக்ஸ்த் இட்ரேஷன், அப்படி எல்லா வேல்யூஸையும் கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொரு இட்ரேஷனுக்கும் போகிறதுக்கு முன்னாடி இந்த கால்குலேட்டுங்கிற இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ப்ரெஸ் பண்ண உடனே ஒய் வேல்யூ என்னன்னு கேட்கும். அது ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஸ்டெப்பில் கண்டுபிடிச்சதுனால டிஸ்பிளேயில் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ சிம்பிளி நீங்கள் கால்குலேட் கொடுத்துட்டு ஈக்குவல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா எக்ஸுக்கு வேல்யூ வரும், அடுத்தது ஒய்க்கு வேல்யூ வரும், அடுத்தது இசட்டுக்கு வேல்யூ, தட் இஸ் எம் வேல்யூ வரும். ஸோ இது ஃபோர்த் இட்ரேஷனில் உள்ள வேல்யூ. அகெயின் கால்குலேட் கொடுத்துக்கிட்டு ஃபிஃப்த் இட்ரேஷனுக்கு போகணும். ஒவ்வொரு இட்ரேஷனுக்கு முன்னாடியும் கால்குலேட்டுங்கிற பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு தான் ஈக்குவல் டு கொடுக்கணும். எது வரைக்கும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னாக்க, ரெண்டு அடுத்தடுத்த உள்ள இட்ரேஷனில் உள்ள எக்ஸ் ஒய் இசட்டுக்கு வேல்யூ சேமாக வர்றது வரைக்கும் நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த ப்ராப்ளத்தில் நமக்கு செவன்த் அண்டு எயித் இட்ரேஷனில் எக்ஸ் அண்ட் ஒய் இசட் வேல்யூ சேமாக இருக்கும், தட் இஸ் நமக்கு ஆன்சர் எக்ஸ் ஒய் இசட்டுக்கு வேல்யூஸ் 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து எயித் இட்ரேஷன் வந்ததை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம்.